ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்துக்கு தான் வந்திருக்கோம். திருச்சி மாவட்டம் தாத்தையங்கார்பேட்டை, தாப்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நாமக்கலுக்கும் திருச்சிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஊர் இது. திருச்சி மாவட்டத்தில் தான் சேருவானா. ஸோ இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒரு ஆசிரியர் நடத்தக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த பண்ணையினுடைய சுற்றளவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 5 சென்ட் இடத்துக்குள்ளே இவர் என்னென்ன உயிரினங்கள் வளர்க்குறாரு அப்படின்னா, நாட்டினமான சிப்பிப்பாறை கன்னி நாய் வச்சுருக்காரு, அப்புறம் முயல் வச்சுருக்காரு, புறா வச்சுருக்காரு. நமக்கு பின்னாடி பார்க்க முடியும். சண்டை ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சாதி கோழிகள் வந்து வளர்த்துட்ருக்காரு. ஒரு முக்கியமான விஷயம், இதை வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒரு வியாபார நோக்கத்திலேயோ வேறு எதுக்காகவும் வளர்க்கலை. இவர் ஒரு முழு நேரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியர், பகுதி நேரமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பண்ணையம் வச்சுருக்காரு. இது ஜஸ்ட் ஒரு ஹாபிக்கோசரம் தான் வச்சுருக்காரு. தன்னுடைய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் குறித்து அதுக்கு ஒரு அவேர்னஸ் வேணும் அப்படின்றதுக்கோசரம் குழந்தைக்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா பெற்றோர்கள் வந்து அந்த மெச்சூரிட்டி வந்துட்டாங்க. ஸோ குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு அனிமல் மேலே வந்து பாசம் காட்டி வளர்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்டுக்கு. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியராக இருக்கார். ஒரு பகுதி நேரமாக தான் அதை வளர்த்துட்ருக்காரு. தன்னுடைய குழந்தைக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம் தான் அது. ஈவன் அவங்க குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறது முதற்கொண்டு, அவங்க ஈவினிங் விளையாடுறது டைம் முதற்கொண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மில் இந்த கோழி நாய்களோட தான் அந்த குழந்தை விளையாண்டுட்டு இருக்கு. அது கேட்கும்போதே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இப்போ கூட நம்ம வரும்போது சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லா பெற்றோர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு உயிரினத்தின் மேலே தன்னுடைய குழந்தைகளுக்கு பாசம் காட்டி வளர்த்திங்க அப்படின்ற போது அந்த குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்வழியில் வளருவாங்க அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஸோ இப்போது இவருடைய பண்ணை 5 சென்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு தன்னை வளர்த்துட்ருக்காரு. ஸோ என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஃபார்ம் டூராக போய் பார்ப்போம். ஸோ வாங்க போகலாம். ஸோ கைஸ், ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சாதி கோழி. இந்த கோழிக்கான இடவசதி எப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ நான் உட்காந்துருக்கேன் இல்லையா, ஸோ எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். கோழிகளுக்கு முக்கியமான தேவை நைட்டு வந்து பாதுகாப்பான ஒரு கொட்டகை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரெடி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு வேப்பமரம், பெரிய வேப்பமரம் வச்சிருக்காரு. அந்த வேப்பமரம் நிலையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையே வந்து கவர் பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். அது இல்லாமல் எனக்கு பின்னாடியெல்லாம் பார்க்க முடியும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த காம்பங்களை என்னது என்னக்கா இது கொட்டமுத்து போட்டிருக்காரு. பின்னாடி பப்பாளி மரம், அப்புறம் இங்கே வந்து சுண்டக்காய், அடுத்து அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், வேப்ப மரம், அப்புறம் மாங்காய் மரம், சப்போட்டா மரம் அப்படின்ட்டு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மரமாக நட்டார். ஒரு 40-50 செடிகள், மரச்செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா நட்டார். இதெல்லாம் பாதி முக்கால்வாசி வளர்ந்துருச்சு, அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. மரம் நட்டு வச்சிருக்காரு. இந்த மரத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொட்டு நீர் போகிறது பைப்லாம் தெரியும். ஸோ எல்லாத்துக்கும் வந்து சொட்டு நீர் போட்டார். அதனால் இந்த பண்ணைக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்குது. வெயில் காலமாக இருந்தாலுமே அந்த கிளைமேட் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகும். ஏன்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் நிழல் வந்து இங்கே அடிக்குது. அதுவும் இல்லாமல் இந்த குட்டி குட்டி செடிகள்லாம் இருக்குது அப்படின்றதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே குழுன்னு நிழலில் நல்லா நீட்டாக மேய்ஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு கேள்வி வரும், மொத்தத்தில் எத்தனை உருப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த 5 சென்ட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பட்டா வெடை, பட்டா சேவல், அப்புறம் பெரிய ப்ரீடிங் ஆகக்கூடிய சேவல், ப்ரீடிங் வெடை, அப்புறம் சிக்ஸு, இதெல்லாம் சேர்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 50 உருப்படி வரும். ஸோ 50 உருப்படி கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 சென்ட் இடத்துக்குள்ளேயே வச்சு வளர்க்குறாரு. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் அவங்க அப்பா வளர்த்துட்டு இருந்த கோழிகள். அப்படியே அவங்க அப்பாட்ட இருந்து பார்த்தீங்கன்னா இவர் எடுத்து வளர்த்துட்டு இருக்காரு. விடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது தெரியும் 4 கிலோ வரும். முட்டை இடும் போது பார்த்தீங்கன்னா விடை 4 கிலோ வரைக்கும் வரும். சேவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வரைக்கும் வரும் கேரண்டியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பந்தல் மாதிரி போட்டாங்க. நைட் டைமில் வந்து கோழிகள் ஏறி
மேலே நின்றுக்கிறதுக்கு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள் நின்றுக்குது. இது இல்லை அப்படின்னா அந்த வேப்ப மரத்தில் ஏறி நின்றுக்குவாமா. ஸோ நைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குச்சி மேலேயும் அந்த இது மேலேயும் நின்றுக்குது. பகலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே அந்த மரச்செடி இந்த நிழலில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்குது. தண்ணீரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பைப் இருக்குது. வீட்டில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய அந்த கிச்சன் வாட்டர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போகிற மாதிரி தான் பைப் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தண்ணீர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக எல்லாம் குழு நின்றுக்குது. ஸோ கோழிக்கான இட வசதி இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முயல் புறா வச்சிருக்காரு. ஸோ முயலுக்கு எப்படி கொட்டகை அமைச்சிருக்காரு, புறாக்கு எப்படி கொட்டகை அமைச்சிருக்காரு பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முயல் செக்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ முயல் வந்து பண்ணையோடைய இந்த என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, என்ட்ரன்ஸுக்கு பேரலாம் இங்கே வச்சுருக்காங்க. இதுக்கு முயலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா புறா வச்சுருக்காங்க. ஸோ புறா செக்மெண்ட் அடுத்து போவோம். ஸோ இப்போ முயல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய பாக்ஸு. அந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 3 ரோ கீழே ஒரு 3 ரோ அப்படின்ற மாதிரி மொத்தம் 6 ரூம் வந்து பார்த்தீங்கன்னா முயலுக்கு மட்டும் தடுத்துருக்காங்க. இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, நான் முன்னே வீடியோவில் இன்ட்ரோலே சொன்ன மாதிரி இவர் வந்து வியாபார நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க பண்ணலை. ஜஸ்ட் ஒரு ஹாபிக்காகவும் தன்னுடைய குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளை பழக்கணும் அப்படின்றதுக்கோசம் தான் வளர்த்துட்டு இருக்காரு. அதனால் இவர்கிட்ட ப்ரீட் ஆகக்கூடிய அந்த முயல் அப்புறம் கோழிகள் வேணும்னாலும் சரி, முயல் வேணும்னாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் நான் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இது பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 முயல் வந்து ரிட்டர்மெண்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு தான் வந்து குட்டி போட்டிருக்கு புதுசாக. ஸோ அது எல்லாத்தையும் வெளியே எடுத்து காட்டலாம். ஸோ இப்போ இந்த முதல் ரூமுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா என்ன முயல் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்டல் முயல் இருக்குது. ஒரு ஆண் முயல் ஒரு பெண் முயல் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க பெட்டியில் விட்டுருக்காரு. ஸோ சாப்பிட்றதுக்கு வந்து பாருங்கள் இந்த முட்டைக்கோஸ் தலை, அந்த காலிஃப்ளவர் தலை, லீஃப்லாம் இருக்கும் பார்த்தியா பச்சை. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூம்லேயே போட்டுறாரு. ஸோ உள்ளேயே சாப்பிட்டு உள்ளே ப்ரீடிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ கீழ் ரூமில் வந்து பாருங்கள். ஸோ கீழே காமிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் குட்டி போட்டிருக்குது. ஸோ இப்போ தான் ஒரு பெண் முயல் வந்து இப்போ குட்டி போட்டிருக்கு. அதை உங்களால் பார்க்க முடியும். 1 2 3 4 5. ஸோ 5 குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டிருக்கு. இது இல்லாமல் இப்போ விற்பனை பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில குட்டிகள் இருக்குது. அது அடுத்த காட்டலாம். இது வந்து 2வது ரூம். ஸோ மேல் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீடிங் பேர் இருக்குது, ஆண் முயல் பெண் முயல்னு. கீழ் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் முயல் மட்டும் வச்சிருக்காரு. ஸோ அடுத்த ரூம்குள்ளே போவோம். ஸோ அடுத்து இந்த ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்று எம்டியாக தான் இருக்குது. ஸோ இதில் ஒரே ஒரு ஆண் முயல் தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெளியே திறந்து விட்ருவாங்களாமா ஈவினிங் டைமில். அதனால் அந்த சேத்துலலாம் உருண்டு பிறண்ட கொஞ்சம் லைட்டாக அழுக்காக இருக்குது. ஸோ 3வது ரூமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கக்கூடிய முயல்கள் இருக்குது. ஸோ இந்த முயல் ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேத்துல உருண்டு பிறண்டு கொஞ்சம் அழுக்காயிடுச்சுன்னு குளிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த முயல் இது நியூசிலாந்து ஒயிட் ரகத்தை சேர்ந்தது. ஸோ அங்கே பாருங்கள் 1 2 3 4 5 6 7 8 முயல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விற்பனைக்கு அவைலபிள் இருக்குது. நியூசிலாந்து ஒயிட்டில் வேணும்னா எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த முயல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இவரோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்பிளே இதாகும், வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். ஸோ முயல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குளிப்பாட்டி இருக்கிறதுனால இந்த மாதிரி தெரியும் ஸ்கின்னு. பட் காஞ்சுது அப்படின்ற போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் சேத்துலாம் உருண்டு விளாண்டுட்டு இருந்துச்சாமா. நம்ம வீடியோக்கோசரம் இது பண்ணி வச்சிருக்காங்க. புறாவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே முயல் கூண்டு, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா புறாவுக்கு கூண்டு செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட மேலே 4 ரேக்கு கீழே 4 8. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 2 2 4 இது மொத்தம் 12 ரூம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்காங்க. 12லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 12 ஜோடி புறா, அதாவது ஒரு ஆண் புறா ஒரு பெண் புறா இருந்து அதுவே ப்ரீடிங் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா இதாகிட்டு இருக்கு. இது வந்து நார்மல் அந்த நாட்டு புறா மங்கள அந்த கேணி புறான்னு சொல்லுவாங்க ஊர் சைடில், அந்த கேணி புறா அந்த வகை தான் வச்சிருக்காரு. ஃபேன்சி ஐட்டம் எதுவும் ஒரு பண்ணல. ஸோ புறா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பகலில் போய் மேய்ஞ்சிட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக நைட் டைமில் மட்டும் இங்கே வந்து அடைஞ்சிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ நம்ம வீடியோ எடுக்க வந்தப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 ஸோ இதுக்குள்ளே ஒரு 6 7 ஒரு 10 புறா இருக்கும். 6 7 கூண்டுக்குள்ளே அவ்வளோதான் இருக்குது. மற்ற எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சலுக்கு போயிடுச்சு. ஸோ மேலே வந்து புறா கொட்டகை, இங்கே வந்து பார்த்திங்கன்னா முயல், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் அங்கே இருக்குது. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க கோழிகள்லாம் எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்குது அப்படின்றத. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாய்க்குட்டி 2 இருக்குது. ஸோ நாய்க்குட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இருக்கக்கூடிய சிப்பி பாறையில் ஒரு மேல் ஒரு ஃபீமேல் வச்சுருக்காரு. இப்போ இந்த ப்ரௌன் கலரில் இருக்குது இல்லையா சிப்பி பாறை கலரில், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல். இது வந்து முசிறியிலேருந்து எடுத்திருக்காரு. 5000 ரூபாய்க்கு எடுத்திருக்காரு ஃபீமேலை. அது ஒரு ஆசிரியர் அப்படின்றதுனால நல்ல ஒரு வலுவான கான்டாக்ட் தான் பிடிச்சி நல்ல லைனேஜை தான் பார்த்து எடுத்து வச்சிருக்காரு. அடுத்து இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இது பருக்கி நினச்சி எடுத்திருக்காரு, பால் கன்னியாகிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேல். இந்த ஃபீமேலோட மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மாதம் சின்னது. ஏன்னா ஒரே ப்ரீடில் எடுத்தோம் அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட் வரும், அது இன்ப்ரீடிங் ஆயிரும் அப்படின்ட்டு ஒரு முசிறியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் எடுத்துகிட்டு இந்த மேல் வந்து பார்த்தீங்கன்னா குளித்தலையில் ஒருத்தட்டு எடுத்திருக்காரு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா 6000க்கு எடுத்துருக்காரு. 15 நாள் குட்டியிலே எடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த கலர் வந்து ரேரு, யாராச்சும் பார்த்தாங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு குட்டி போட்டு ஒரு 15 நாளில் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் ஃபீட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேத்தி வச்சிருக்காரு. ஸோ ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் ஆயிடுச்சு ஏஜ். அடுத்து இந்த மேலுக்கு இந்த பால் கண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மந்த் ஆச்சு. ஸோ ஃபீமேலுக்கு 3 மந்த், இதுக்கு 2 மந்த். இன்னும் ஒரு 1 இயர் ஆகிடும் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ஆகி குட்டி போடுறதுக்கு. ஸோ குட்டி போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் 5000 ரேஞ்ச் இந்த ரேஞ்சில் தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது நார்மலான பட்ஜெட்டில். ஏன்னா இவர் வந்து எதுக்கு நேட்டிவ் ப்ரீடு குழந்தைக்கோசரம் தான் டாகே வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் நேட்டிவ் ப்ரீடு லேப் இதெல்லாம் எடுத்தால் இன்னுமே பெட்டாக இருக்கும். லேபு பொமேரியன் இதெல்லாம் குழந்தைங்க
குழந்தைங்க கூட. ஏன் இந்த மாதிரி நேட்டிவ் ப்ரீடு போயிருக்காரு அப்படின்ற போது நேட்டிவ் ப்ரீடை ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்றது தான் காரணமாக சொல்கிறாரு. அப்படின்ற போது இவர்கிட்ட குட்டி போட்டுச்சுலாம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் குட்டி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பட் அதுக்கு இன்னும் ஒரு 1 இயர்னாச்சும் ஆகிடும். இப்போ தான் 3 மந்த் எப்படியும் ஃபஸ்ட் ஹீட்டை ஸ்கிப் பண்ணி செகண்ட் ஹீட் அப்படின்னா ஒரு 15 மந்த்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட் பண்ணுவார். ஸோ 1 இயர் ஆகிடும். 1 இயருக்கு அப்புறம் குட்டி போட்டுச்சுனாலும் நம்ம அப்டேட் பண்ணுறோம். லோ ப்ரைஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு இவங்க ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்கிறது. ஸோ பின்னாடி இருக்க பெருஞ்சாதி கோழிகள்லாம் பார்த்துருப்பீங்க. விடை சொன்ன மாதிரி 4 கிலோ வரும். சேவல்லாம் 5 கிலோ வரைக்குமே இருக்குது. ஸோ ஓல்டு லைனேஜ் பழைய லைனேஜ் அப்படியே வச்சிருக்காங்க. அதில் வந்து சில விற்பனைக்கு அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன வேணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் கீழே டிஸ்பிளே ஆகுது இல்லையா? ஸோ அவங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து முயல் சொல்லியிருந்தா இல்லையா? நியூசிலாந்து ஒயிட்டில் முயல் பார்த்துருப்பீங்க. அந்த முயலும் விற்பனைக்கு அவைலபிள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஏதாச்சும் வேணும் அப்படின்னா இவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவான ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். ஸோ பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு அனிமல்ஸ் கூட பழகிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது எங்களுடைய கருத்து. இவ்வளோ இடவசதி இல்லை அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எதனாச்சும் ஒரு பெட்டை வளர்க்கலாம். ஸோ முயலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கூண்டு இருந்தால் போதும். ஈவன் புறாக்கே வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி சைடில் வளர்க்குறதுக்குலாம் இப்போலாம் கேஜ் ரெடி பண்ணிட்டாங்க நீட்டாக. எச்சம் கூட கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கோசரம் கேஜெலாம் வந்துருச்சு புறா வளர்க்குறதுக்கு. சிட்டிக்குள்ளே நீங்கள் ஈவன் ஃப்ளாட்டில் இருந்தாலுமே கூட புறா வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ டாக்ஸுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வளர்க்கலாம். இப்போ ஸோ ஏதோ இந்த மாதிரி எல்லாமே ஒருங்கிணைந்த பண்ணையமாக வளர்க்கணும்னு நான் சொல்ல வரல. ஏதாச்சும் ஒன்று வளர்த்தீங்க அப்படின்னாலும் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அவங்களுடைய வளர்ச்சி. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் த மை ஃப்ரம் நவீன். நன்றி.